friends, welcome to rimikasdiary. Today we are going to go to Coquitlam Crunch. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல் rimikasdiary. நம்ம இன்றைக்கி ஒரு கனடா டே அவுட் vlog தான் பார்க்க போகிறோம். அதுவும் ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங் vlog தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கிற நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ். ஸோ இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற பிளேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஹைக்கிங் ஏரியா தான். கனடாவில் ஒரு ஹைக்கிங் ஏரியா தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா கொஹிட்லமில் தான் இருக்குது. ஸோ இந்த பிளேஸை பார்த்திங்கன்னா கொஹிட்லம் க்ரன்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பொதுவாகவே நம்ம ஹெல்த்தை ஃபிசிக்கலாக ஃபிட்டாக வச்சுக்கிறதுக்காண்டி நிறையா பேர் இங்கே தான் வராங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே நிறையா நேச்சுரலாகவும் நம்ம நிறையா ஸ்பாட்ஸ் பார்க்க முடியுது. இங்கே சன்செட் சன்ரைஸ் ரெண்டுமே நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இங்கே ஃப்ரீ பார்க்கிங்கும் அவைலபிளாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மெயினாக பார்த்திங்கன்னா இங்கே வாக்கிங், ஹைக்கிங், அப்புறம் டாக்ஸ் வாக்கிங், இந்த 3 ஆக்டிவிட்டீஸுமே அதிகமாக இங்கே பண்ணுறாங்க. ஸோ பிரிட்டிஷ் கொலம்பியாவில் இந்த ஹைக்கிங் ஏரியா ஒரு மினி ஹைக்கிங் ஏரியா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம கிட்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு வரப்போ நமக்கு இந்த ஹைக்கிங் ஏரியா ரொம்ப ஆப்டாகவே இருக்குது. ஹைக்கிங் பிகினர்ஸ்க்கு கூட இங்கே ரொம்பவே கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. ஸோ இங்கேயுமே பார்த்திங்கன்னா ஒன் சைடு ஃபுல்லாக ஸ்டெப்ஸ் இருக்கும், அப்புறம் இன்னொரு சைடு ஸ்லோப்பாக தான் இருந்துச்சு. ஸோ நாங்கள் பார்த்திங்கன்னா இங்கே ஒரு 500 ஸ்டெப்ஸ் தான் வரைக்கும் கவர் பண்ணோம். அதுக்கப்புறமும் பார்த்திங்கன்னா 3 பார்ட்ஸ் அளவு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் அதில் ஸ்டெப்ஸ் இருக்காது, ஜஸ்ட்டு இன்க்ளைண்டாக மட்டும் ட்ரையல்ஸ் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அதனால் நாங்கள் ஸ்டெப்ஸ் மட்டும் தான் கவர் பண்ணோம். ஸோ நம்ம அப்பில் ஏறுறப்போ பார்த்திங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸ் பண்ணி ஏறுற மாதிரி ஈஸ்ட் ட்ரையல்ஸ் இருந்தது. இறங்குறப்போ வெஸ்ட் சைடு இறங்குற மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி நம்ம சேனல்லே பார்த்திங்கன்னா கொஹிட்லம் ரிவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருப்பேன். ஸோ அது மிஸ் பண்ணியிருக்கிறவங்க கண்டிப்பாக லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு பெஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பை ஃப்ரெண்ட்ஸ். If you like this video, please like and share and subscribe. Bye.